ஹே ரவி நடிக்காதா எழுந்துரு சார் இவன் நடிக்கிறான் சார் கொஞ்சம் எழுப்பிடுங்க சார் நடிக்கிறானா பொய் சொல்லாதப்பா டேய் உன் ஆக்டிங்லாம் இவங்கெல்லாம் நம்பலாம் நான் நம்ப மாட்டேன் ஏன்பா உனக்கு மனசாட்சியே இல்லையா ஹார்ட் அட்டாக் இருக்க போகுது சார் இந்த நாய்க்குலாம் ஹார்ட் அட்டாக் வராது இவனுக்கு தான் இதேமே இல்லையா ஏய் டோலக்பூர் ரவி கரம் பிரச்சனை தீர கருங்காலி மாலையை கருணா வாங்கி போட்டவன் நீதான்டா ஊதாண்டா வா வாயில பிளேட் வச்சு துப்புறேன் எப்பா கணக்கார போயிட்டான் எனக்கு இருக்கிற கரம் பிரச்சனைக்கு கருங்காலி மாலையா கருங்காலி மரமே வச்சாலும் சரியாகாது